வணக்கம். நல்ல ஆழ்ந்த தூக்கம் வந்தால்தான் குரட்டை சத்தம் வருவதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. அது ஆரோக்கிய தூக்கம் இல்லை. குரட்டை சத்தம் ஏன் வருகிறது, அதை எப்படி தவிர்க்கலாம் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். குரட்டை வருவதற்கான முதல் காரணமே உடல் பருமன்தான். உடல் எடை அதிகம் இருப்பவர்கள், தொண்டையில் டான்சில் பிரச்சனை இருப்பவர்கள், மது மற்றும் புகையிலை பழக்கம் உள்ளவர்களுக்கு குரட்டை விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இவர்கள் தவிர மூக்கடைப்பு, சைனஸ் பிரச்சனை இருப்பவர்களுக்கும் குரட்டை வரும். குரட்டை விட்டு தூங்குபவர்களுக்கு காலையில் தலைவலி, உடல் சோர்வு, வேலையில் நாட்டமின்மை ஏற்படும். நீண்ட காலம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாத போது இதய நோய், உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், பக்கவாதம் போன்ற நோய்கள் வருவதற்கான அறிகுறி என்றும் மருத்துவர்கள் கூறுகிறார்கள். குரட்டை சத்தம் எப்படி வருகிறது தெரியுமா? நாம் சுவாசிக்கும் காற்று மூச்சு, வாய், தொண்டை, மூச்சுக்குழாய் வழியே நுரையீரலை அடைகிறது. இந்த பாதையில் எங்காவது தடை ஏற்படும் போது குரட்டை சத்தம் வருகிறது. மேலும் தொண்டை தசைகள் தூங்கும்போது தளர்வடைகிறது. அப்போது மூச்சு போகும் பாதையின் அளவு குறுகிவிடும். இதனால் மூச்சு காற்று செல்லும்போது குரட்டை சத்தம் ஏற்படுகிறது. மேல் நோக்கி மல்லாந்து படுக்கும்போது தளர்வு நிலையில் நாக்கு சிறிது உள்நோக்கி தொண்டைக்குள் இறங்கி விடுவதாலும் குரட்டை வருகிறது. குரட்டை விடுவதில் 3 வகை உண்டு. முதல் வகை மெலிதாக சத்தம் குறைவாக இருக்கும். மூச்சு விடுவதில் சிரமம் இருக்காது. இரண்டாவது வகை சத்தம் அதிகமாக இருக்கும். பக்கத்து அறையில் தூங்குபவரை கூட எழுப்பிவிடும். மூன்றாவது வகை விடும் குரட்டை மூச்சு திணறலோடு வரும். இது பெரும்பாலும் வயதானவர்களுக்கு வரும். எப்படி என்றாலும் குரட்டை விடுவது நல்லதல்ல. இதை தவிர்க்க என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். உயரத்துக்கேற்ற உடல் எடையை வைத்து கொள்ளுதல். மது பழக்கம் அதிகம் இருந்தால் குறைத்து கொள்ளுதல். உயரமான தலையணையை கழுத்து வலி ஏற்படாதவாறு தலைக்கு வைத்து படுத்தல். சிகரெட் பிடிப்பதை தவிர்த்தல். மல்லாந்து மேல் நோக்கி படுப்பதை தவிர்த்து ஒரு பக்கமாக திரும்பி படுத்தல். ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை தவிர்த்தல். முறையான உணவு பழக்கம், உடல் பயிற்சி செய்து உடலை ஃபிட்டாக வைத்து கொள்ளுதல். மூச்சு பயிற்சி, யோகா செய்தல். சைனஸ், தைராய்டு, டான்சில் போன்ற பாதிப்புகள் ஏதேனும் இருக்கிறதா என்பதை தெரிந்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளுதல். இவ்வாறு செய்தால் குரட்டை விடுவதை தடுக்கலாம். இரவு உணவு உண்ட பின் உடனடியாக தூங்காமல் 1 மணி நேரம் சிறிது நடைபயிற்சி சென்றால் உண்ட உணவு எளிதில் ஜீரணமாகும். பின் தூங்கச் சென்றால் குரட்டை விடுவதை தவிர்க்கலாம். இரவு நேரத்தில் அதிகம் சாப்பிடுவதை குறைத்து கொள்ள வேண்டும். சளி, மூக்கடைப்பு தொந்தரவு இருந்தால் தூங்க செல்வதற்கு முன் சுடுநீரில் ஆவி பிடித்தால் மூச்சுக்குழாயில் உள்ள தற்காலிக அடைப்பு நீங்கி காற்று எளிதில் செல்லும். குழந்தைகள் சளி மற்றும் இருமல் காலங்களில் குரட்டை போன்று சத்தம் எழுப்புவார்கள். இது சாதாரணமானதுதான். உலகில் உள்ள பலரும் குரட்டையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சில தம்பதியினர் குரட்டையால் பிரிந்து விடுகின்றனர். வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொள்வதன் மூலம் குரட்டை பிரச்சனை இல்லாமல் செய்யலாம். குரட்டை விடுவதை தவிர்த்து நிம்மதியாக தூங்கலாம். பக்கத்தில் இருப்பவர்களையும் தூங்க விடலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.